Ashwin Sweets and Snacks Christmas Collection 2025. Order now. All India delivery available. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அருகே வரகானப்பள்ளி பகுதியில் சாலையோர கம்பத்தின் மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்திற்குள்ளானதில் 2 இளைஞர்கள் ஹெல்மெட் அணிந்திருந்தும் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் பாபு வழங்க கேட்கலாம். ஆனந்த் பாபு, வணக்கம். எப்போது இந்த விபத்து நிகழ்ந்தது? முழு விவரம். வணக்கம் அகிலா. ஒசூர் அருகே இருசக்கர வாகனம் சாலையோரமாக கம்பத்தில் மோதிய விபத்தில் 2 வாலிபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஹெல்மெட் அணிந்திருந்த போதும் இந்த சம்பவம் நடந்துள்ள நிலையில் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்திருக்கிறது. ஒசூர் நெசவாளர் தெரு பகுதியைச் சேர்ந்த நாகராஜ் என்பவரது மகன் சரண் 24 வயதான இவரும், அதே போல சென்னையை சேர்ந்த பாஸ்கரன் என்பவரது மகன் தினேஷ்குமார் 25 வயதான இவர்கள் இருவரும் ஒசூர் அருகே ராயக்கோட்டை பகுதியில் இயங்கி வரும் டாடா தொழிற்சாலையில் வேலை பார்த்து வந்திருக்கிறார்கள். நேற்று வழக்கம் போல இருவரும் தொழிற்சாலைக்கு இரவு நேர வேலைக்கு சென்றிருந்த நிலையில் இன்று காலை இருசக்கர வாகனத்தில் பணியை முடித்துக் கொண்டு அங்கிருந்து ஒசூர் நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் உத்தனப்பள்ளி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வரகானப்பள்ளி எனும் கிராமத்தில் சாலையோரம் தடுப்பின் மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சரண் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த தினேசை மீட்ட அப்பகுதி பொதுமக்கள் ஆம்புலன்ஸ் மூலம் ஒசூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர் மருத்துவமனையில் பரிதாபமாக உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து 2 பேரின் உடல்களும் ஒசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இருவரும் தலைக்கவசம் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வாகனத்தை ஓட்டிய நிலையில் இந்த விபத்தில் ஹெல்மெட் அணிந்தும் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தி உள்ள நிலையில் உத்தனப்பள்ளி போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அகிலம், விவரங்களுக்கு நன்றி ஆனந்த் பாபு. Ashwin Sweets and Snacks Christmas Collection 2025. Order now. All India delivery available.